வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளுக்காக நான் டொனிட்டா. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீன ஆராய்ச்சி மற்றும் மீன்பிடி கப்பல்களின் நடமாட்டத்தில் சமீப காலமாக ஒரு நிலையான அதிகரிப்பு காணப்படுகின்றது. இது ஐஜூஜு எனப்படும் சட்டவிரோத மற்றும் முறைப்படுத்தப்படாத மீன்பிடி மற்றும் தரவு சேகரிப்பில் அவர்கள் அதிகளவில் ஈடுபடுவதை காட்டுகின்றது. இதில் சீனாவின் சட்டவிரோத மீன்பிடி என்பது இந்திய பெருங்கடல் பிராந்திய நாடுகளுக்கு பொருளாதார பாதிப்பு என்ற ரீதியில் ஒரு அபாயம். அது சிவிலியன் அல்லது அரசியல் விஷயம். அதைவிட பெரிய அபாயம் கடலில் தகவல் சேகரிப்பு. இது இராணுவ ரீதியாக உளவு பார்த்தலுக்கு பயன்படும். தற்போது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே எல்லை பகுதியில் முறுகல் ஏற்பட்டுள்ள நிலையில் இது மிக அதிகமாகிவிட்டது. கடலில் வெளிப்படையாக தகவல் சேகரிப்பை நடத்துபவை சீன ஆய்வு கப்பல்கள். தகவல் சேகரிக்கும் சீன ஆய்வு கப்பல்கள் கடலில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் ஒரு வாரம் கூட தொடர்ச்சியாக நின்று தகவல்களை சேகரிக்கின்றன. அவை கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் ஆழ்கடல் தூய்மை தொடர்பான ஆய்வுகளை செய்வதாக வெளிப்படையாக கூறப்படுகின்றது. ஆனால் ஆய்வு கப்பல்களில் உள்ள கருவிகளால் ஆழ்கடலில் சிக்னல்களை கிரகிக்க முடியும். இங்கு குறிப்பிடப்படும் சிக்னல்கள் கடலடி கேபிள்கள் மூலம் வெவ்வேறு நாடுகளில் இருந்து செல்லும் சிக்னல்கள். இவற்றில் சில நாடுகளில் இராணுவ சிக்னல்களும் உண்டு. சீன ஆய்வு கப்பல்களின் நடமாட்டம் இந்திய கடலில் அதிகம் காணப்படும் பகுதிகளை சரியாக குறிப்பிட வேண்டுமென்றால் இந்திய கடலின் இரு இடங்களை குறிப்பிடலாம். ஒன்று NER எனப்படும் 90 டிகிரி கிழக்கு ரிட்ஜ், இரண்டாவது SWIR எனப்படும் தென்மேற்கு இந்திய ரிட்ஜ். கடலடியே கேபிள் போக்குவரத்து அதிகமுள்ள கடல் பகுதிகள் இவை. அத்துடன் இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல் போக்குவரத்து நடக்கும் பகுதிகளில் இந்த கடல் பகுதிகளும் உண்டு. கடந்த சில வாரங்களில் 3 சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இப்பகுதியில் காணப்பட்டன. ஒரு கப்பல் தொடர்ச்சியாக 3 வாரங்களுக்கு NER கடல் பகுதியில் காணப்பட்டது. உயர் கடல்களில் சீன மீன்பிடி கப்பல்கள் கடந்த காலங்களில் ஆண்டுக்கு சுமார் 300 முதல் 450 வரை காணப்பட்டன. அந்த எண்ணிக்கை இப்போது பெரிதும் அதிகரித்து 1000க்கு மேலே சென்றுவிட்டது. மீன்பிடி கப்பல்கள் என்ற போர்வையில் பாதிக்கு பாதி உளவு பார்க்கும் கப்பல்கள் நடமாடுகின்றன. அல்லது நிஜமாகவே மீன்பிடிக்கும் சில சீன மீனவர்கள் சீன கடற்படைக்காக பகுதி நேரமாக உளவு பார்த்து தகவல் கொடுக்கின்றார்கள். அப்படியான சீன மீனவர்களிடம் அதிநவீன உளவு பார்க்கும் கருவிகள் கப்பலின் அடிப்பாகத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இந்திய கடல் ஊடாக 2 வழி கப்பல் போக்குவரத்தும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்து உள்ளது. சீனாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் கப்பல்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு 100 கப்பல்களாகவும் பாகிஸ்தானில் இருந்து சீனாவுக்கு செல்லும் கப்பல்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு 50ஆகவும் உள்ளது. இவற்றில் பாதிக்கு பாதி கப்பல்கள் பாகிஸ்தான் அல்லது சீன கடற்படையின் கப்பல்கள். இந்திய கடலில் சர்வதேச கடற்பாதையில் இவை நகர்வதால் இந்திய கடற்படை இந்த கடல் நடமாட்டங்கள் எதையும் தடுக்க முடியாது.